இப்ப நாம 10வது மந்திரம் 10வது மந்திரத்துல நாம வந்து பாத்தீங்கன்னா இந்த 18 விஷயங்கள் நாம பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? அது எத்தனாவது பக்கம்? அது 68வது பக்கம். ஓகே, இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. ஹரே கிருஷ்ணா. சரி, 10வது மந்திரத்துல நம்ம என்ன விரிவா அதை பார்த்துக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன சொல்லப்பட்டதுன்னா, அறிவை பேணுதால் ஒரு விளைவும், அறியாமையின் பேணுதால் வேறு வேறு அது வேறு வேறு விளைவும் ஏற்படுகிறது ஞானிகள் விளக்குகின்றன அப்படின்னு நம்ம இதோட 10வது மந்திரத்தோட பொருள் உரையா நாம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா 18 விதமான செயல்பாடு, அது பகவத்கீதையும் 13வது அத்தியாயத்தில் பரிந்துரைக்கப்பட்டது போல. 11 அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதையில வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஞான யோகத்துல முதல் அத்தியாயம் அது 13ல. அது என்னன்னா 24 மூலக்கூறுகளோட பகவான் வந்து ரொம்ப அற்புதமா வந்து அந்த அத்தியாயத்துல நமக்கு விளக்கம் கொடுக்கிறார். அதுல குறிப்பா 8:12 என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து இந்த 24 மூலக்கூறுகளோட எப்படி இந்த உடல் இயங்குது, இந்த உடலை இயக்குபவர் யார், இந்த உடலுக்கான அதிபதிகள் யார் அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் 8வது அத்தியாயத்துல. அதே வந்து இந்த அத்தியாயத்துல என்ன சொல்ல வர பாத்தீங்கன்னா, கர்மேந்திரங்கள், ஞானேந்திரங்கள், இந்த பஞ்சபூதங்கள், இந்த அதாவது ஏதாவது முக்குணங்கள்ல ஏதாவது பிரதானமாக ஒரு குணம் இருக்கும். ஏன்னா பிரதானமா இருக்கிற 3 குணமே வந்து நம்ம ஏதாவது ஒரு குணம் தான் நம்ம செயல்படுவோம் இல்லைங்களா? 3 குணத்துல ஒரே மாதிரி செயல்பட முடியாது. அதனால ஒரு குணம் அது மாதிரி சேர்ந்து 24 மூலக்கூறுகளோட நம்ம செயல்பட்டது இந்த 13 அத்தியாயத்தில் நம்ம விரிவா 8ல இருந்து 12வது பதம் வரைக்கும் பார்த்தோம். அதுல என்ன சொல்றதுன்னா 18 விதமான செயல்பாடு நம்ம போன வாரம் நம்ம இதை பார்த்தோம் இல்லைங்களா? அதுல 18ல நம்ம முடிச்சுட்டு நம்ம அதோட கிளாஸ் நிறுத்திக்கிட்டோம். சரி, அதுல இருந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இந்த 18 குறிப்புகளும் இணைந்து படிப்படியாக உண்மையான அறிவை வளர்க்க உதவும். இவை இல்லாத மற்ற எல்லா முறைகளையும் அறியாமையின் வகையை சார்ந்தவை அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 16வது அத்தியாயத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையில, அதாவது 16வது அத்தியாயத்துல 26 தெய்வீகமான குணங்கள் சொல்றார். அதே மாதிரி 6 விதமான அசுர குணங்களும் கொடுக்கிறார் கீதையில. அதே அந்த அசுர குணங்கள் வந்து 16 தான். ஆனா நிறைய வந்து பாத்தீங்கன்னா 26 குணங்கள் இருக்கு. இந்த 26 குணங்கள் இல்லாத குணங்கள் எல்லாமே பௌதீகம் சொல்றாரு. அதேதான் இங்கேயும் திருப்பி இதுதான் இந்த உபநிஷங்களையும் சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த ஈசோபநிஷத்துல என்ன சொல்லப்பட்டிருக்காங்கன்னா, இது அதாவது இந்த 18 குறிப்புகளும் இணைந்து படிப்படியாக உண்மையான அறிவை வளர்க்க உதவும். இவை இல்லாத மற்ற எல்லா முறைகளையும் அறியாமையின் வகையை சார்ந்தவை. அறியாமைன்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த 16வது அத்தியாயத்துல அந்த ஆறு விதமான அசுர குணங்கள் சொல்றார். அந்த அசுர குணங்கள்ல 6வதா வர்றதுதான் இந்த அறியாமை. அப்ப அறியாமை சொல்றதே வந்து ஒரு அசுர குணம் தான் இல்லைங்களா? அது தெய்வீகமான குணங்களே இல்லை. நம்ம தெரியாம செஞ்சுட்டோம், மன்னிப்பு கேட்கிறோம். தெரியாம செஞ்சுட்டோம், சாரி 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 சாரி, தேங்க்ஸ் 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 சொல்லிட்டு இருக்கோம். இது எல்லாமே அறியாமை. தேங்க்ஸ் யாருக்கு சொல்லணும்? பகவானுக்கு தான் சொல்லணும். மானிடா பிறந்தவரை யாருக்குமே நாம நன்றி சொல்லவே கூடாது. அந்த நன்றி எப்படி சொல்லணும்? பகவான் அருளால நீங்க எனக்கு கொடுத்த பிராத்தம் அது நன்றி அப்படின்னு சொல்லணும். அந்த உடலுக்கு நாம நன்றி சொல்லணும்னா நாம பந்தப்படுவோம். அப்ப அந்த உடல் சார்ந்த செயல்னால அந்த ஒரு சாதாரண ஒரு மனுஷனா இருக்கிறார், நமக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். ஒரு பௌதிகவாதியா இருக்கலாம், ஒரு ஆன்மீகவாதியா இருக்கலாம், ஏதோ ஒரு வாதியா இருக்கலாம். அவர் நமக்கு ஒரு ஒரு உதவி செஞ்சாருன்னா நமக்கு உண்மையிலே நன்றி சொல்லணும். அது எப்படி சொல்லணும்னா, பகவானோட அருளால், பகவானுடைய நேரடி தொடர்பில் நீங்க இருக்கனால தான் எனக்கு அந்த நன்றி கொடுத்தி அந்த உதவி எனக்கு செஞ்சீங்க. உங்களுக்கும் பகவானுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா, அப்ப அந்த நன்றி வந்து நமக்கு அவங்களுக்கு கடன் பட்டவன் கிடையாது. அது பகவானுக்கு கடன் பட்டவன் ஆயிடுவோம். அந்த உடலுக்கு கடன் பட்டவன் ஆக மாட்டோம். இதுதான் அடிக்கடி நம்ம சொல்றது. நன்றி சொல்லாதீங்க யாருக்கும். சொல்றதா இருந்தால் பகவானை மையப்படுத்தி நன்றி சொல்லணும். அப்பதான் நமக்கும் அந்த உணர்வு வரும், பகவான் உணர்வு வரும். அதே மாதிரி நமக்கு உதவி செஞ்சவரும் பகவானை ஞாபகப்படுத்துற மாதிரி நம்ம சொல்லும் போது அவருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறான்றது அவர் உணரும் சக்தியை நாம அது தூண்டுதலா இருக்கிறோம். அந்த மாதிரி உணவு சொல்லணும். அது இல்லாம செய்யறது சொல்றது எல்லாமே அறியாமை. அது எல்லாமே எது சொல்றது? அசுர குணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் இந்த ஈசோபநிஷத்துன்னு சொல்லப்படுறாங்க. அப்ப அறியாமை சொல்றது இல்லாதது மற்ற எல்லா முறைகளையும் அறியாமையின் வகையை சார்ந்தவை. இவ்வுலக அதாவது உலக அறிவெல்லாம் மாய சக்தியின் புற அம்சங்கள் என்றும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த மாயன்னு சொல்றது பகவானுடைய பகரங்க சக்தி. பகவானுடைய பகரங்க சக்தினா என்னது? இந்த உடல். இந்த உடலுக்குள்ளதான் யோகமாயா சக்தி இது. அந்த உடலுக்குள்ள மறைஞ்சு இருக்கிறது எது? யோகமாயா சக்தி. அது என்னது? அதுதான் உயிர், அதுதான் ஜீவாத்மா.
இல்லைங்களா? அப்போ இந்த உடல் சொல்றது மாய. உள்ள இருக்கிற ஆத்மாவை நம்ம உணராம இருக்கிறோம். எது மறைச்சு வச்சுக்குது நம்மள? இந்த மாயை தான் மறைச்சுக்குது. இந்த அறியாமை என்ற மாயைய மறைச்சு வச்சதுனாலதான் உள்ள இருக்கிற ஆத்மாவை நம்ம புரிய மாட்டோம். மனம் சொல்றதை கேட்கிறோம், புத்தி சொல்றதை கேட்கிறோம், இத மாதிரி விஷயங்கள் அர்த்தம் சொல்றதை கேட்கிறோம். இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கோம். இல்லைங்களா? அந்த ஆத்மா சொல்றதை நம்ம கேட்க ஆரம்பிச்சோம்னா நம்மளோட செயல்பாடு வேற மாதிரி ஆயிடும். சரிங்களா? அதுதான் அவங்க சொல்லப்படுறாங்க. மாய சக்தி அதாவது அதாவது புற அம்சங்களாகும். அது பகிரங்க சக்தி. இவற்றை வளர்ப்பதால் ஒருவன் கழுதைக்கு சமமாகிறான் என்றும் மகா ஆச்சாரியமான ஸ்ரீல பக்தி வினோத தாகூரார் கருத்துக்கு தெரிவித்திருக்கிறார். இதே கருத்தை ஸ்ரீல உபநேஷம் அதாவது ஈசோ உபநேஷம் கூறுகிறது. இக உலக அறிவை வளர்த்து கொள்வதால் அதாவது இன்றைய மனிதன் கழுதையாக மாறுகிறான். ஆன்மீக வேடம் பூண்டுள்ள சில அரசியல்வாதிகள் இந்திய நாகரிகத்தை சைத்தானின் நாகரிகம் என்பதாக்கி பேசினாலும் பகவத்கீதை விரிவாக்கப்பட்டுள்ள உண்மையான அறிவை வளர்ப்பதில் அவர்கள் அக்கறை கொண்டவர் அல்லர். ஆகையால் அதாவது சைத்தானின் வசப்பட்ட இன்றைய நிலையை அவர்களது மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இப்ப எல்லாமே நம்ம பாத்தீங்கன்னா இந்த கலிகாலத்துல பிரம்ம சமயத்திலயும் அதான் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பத்ம புராணத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. எல்லா புராணங்களையும் விளக்கம் கொடுக்க முடியும். விஷ்ணு புராணத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கலிகாலத்துல பாத்தீங்கன்னா எல்லாம் பாசாங்குத்தனமான செயல்பாடுதான் மிக மிதிஞ்சு இருக்கும். இந்த லோகத்துல தந்தைக்கு மகன் செய்யும் போது ஒரு பாசாங்கு இருக்கும், மகன் தந்தைக்கு செய்ய செயல் ஒரு பாசாங்குத்தனமா தான் இருக்கும். இது மாதிரி உறவு முறையிலும் சரி, சமுதாய முறையிலும் சரி, எல்லா விதமான செயல்பாடும் சரி இந்த பாசாங்குத்தனமா தான் இருக்கும். இல்லைங்களா? இது களி. சோ அதுல இருந்து நம்ம மீண்டு வரணும். அதுதான் அந்த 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 பாசாங்குத்தனம்ன்றது சைத்தானோட செயல்பாடு தான். சோ அதுல இருந்து நம்ம மீண்டு வரணும். இல்லைங்களா? அதுதான் மாயன்னு சொல்றது. இன்றைய நவநாகரீக அமைப்பில் ஒரு சிறுவனும் கூட தன்னறிவு பெற்றவனாக கருதி கொண்டு பெரியவர்களை மதிப்பதில்லை. நமது பல்கலைக்கழகங்கள் அளிக்கப்படும் தவறான கல்வியின் காரணமாக உலகம் முழுவதும் இளைஞர்கள் பெரியோர்களுக்கு பல தொல்லைகளை தருகிறார்கள். இப்ப நாம ஒரு உதாரணம் பார்ப்போமே. இப்போ நம்ம எல்லாருமே சமுதாயத்துல என்ன சொல்றாங்க? எல்லாமே சமம் அப்படின்னு சொல்றாங்க. ஆண் பெண் எல்லாருக்குமே எல்லாமே சரிபாதி கொடுக்கணும் சரின்னு சொல்றாங்க. இது உத்தமமான செயலா? யாராவது விளக்கம் கொடுக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. இல்ல பிரபுஜி, இல்ல. ஆணுக்கு பெண் சரிநிகரா ஒரு காலம் ஆக முடியாது. அவங்க வேணா ஆண்கள் போல செயல்படலாமே தவிர ஒரு பெண்ணு செய்யற வேலைய ஆணும், ஆணு செய்யற வேலைய பெண்ணும் செய்ய முடியாது. அது கோயில்லையே பார்த்தா தெரியும். பல சிற்பங்கள் போட்டிருப்பாங்க. அதாவது சக்திக்கும் சிவனுக்கும் நடனம் ஆடுறது மாதிரியும், அந்த நடனத்துல சிவன் தன் காலை தலைக்கு மேல தூக்கிடுவாரு. அப்ப பார்வதியால அதை தூக்க முடியாது. அந்த இடத்துல பெண் ஆணுக்கு கீழே தான் அப்படின்றத காமிக்கிறதுக்காக தான் அதை அந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது உங்களுடைய புரிதல் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா வேதம் அதை அக்செப்ட் பண்ணல. வேதம் அக்செப்ட் பண்ணல. ஆனா நம்ம சமுதாயத்துல இப்போ ஒரு ஸ்ட்ரென்த் ஓடி இருக்குது. என்ன ஸ்ட்ரென்த் பாத்தீங்கன்னா, பெண் ஆணுக்கு சமம், ஆணுக்கு பெண் சமம் அப்படின்னு சொல்றதுல முரண்பாடு இல்லை. ஆக்சுவலா வேதத்துல அது முரண்பாடு கிடையாது. ஆணுக்கு என்ன வலிமை இருக்கோ பெண்ணுக்கும் அந்த வலிமை இருக்கு. ஆனா அந்த பெண் அந்த வலிமையால அவங்க அந்த அந்த அளவுக்கு பக்குவப்பட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா சாத்தியப்படும். ஆனா அந்த பெண் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அது முக்கியத்துவம் அவங்களுடைய தாய்மை குணம், பெண்களுக்குள்ள குணம் இருக்கிறனால அந்த பலத்தை அவங்க வெளியே காட்ட முடியாது. ஆனா அந்த பலம் அவங்களுக்கு இருக்கு. ஆண்மைக்கு உள்ள பலம் எப்படி இருக்கும், பெண்களுக்கும் அந்த பலம் இருக்கு. அந்த பலத்தை அவங்க காட்ட முடியாது. ஏன்னா அவங்க காட்ட அந்த தைரிய பக்குவம் இல்லை. ஏன்னா அதுக்கு அந்த பெண்மை அவங்கள மறைக்குது. முக்கியமா அதுதான் மாதாஜி. இதில் நான் ஒரு உபநேசங்களை படிச்சேன். நம்ம மூக்குத்தி குத்துறோம், காது குத்துறோம். நம்ம ஆம்பளையும் காது குத்துவாங்க, பெண்களுக்கும் காது குத்துவாங்க. மூக்குத்தி கூட பெண்களுக்கு சிறப்பா குத்துவாங்க. அதே மாதிரி திலகம் ஏன் நெத்தியில இடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம திலகம் இடுறதுனால இந்த அஞ்சனா சக்கராஸ்ல பகவானுடைய நாமம் இருக்கிறதுனால, அதாவது பெண்களுக்கு திலகம் இடுறதுனால பாத்தீங்கன்னா அவங்க அறிவு சார்ந்த செயல்பாடு பண்ணுவாங்க பெண்கள். ஒண்ணு. ரெண்டாவது மூக்குத்தின்னு சொல்றது பாத்தீங்கன்னா, மூக்குத்தில அந்த நரம்பு முக்கியமா மூக்குல இருக்கு. அது பெண்களுக்கு ஆண்களும் குத்துவாங்க. ஆனா ஆண்கள் இப்ப போடுறது கிடையாது. முதல்லாம் ஆண்களும் குத்துவாங்க. ஆனா குத்தி விட்டுருவாங்க. அதோட விட்டுருவாங்க. ஆனா பெண்கள் அந்த ஓட்டை இருக்கணும். அந்த நரம்பு அந்த இது இருக்கணும். அந்த நரம்பு மட்டும் அவங்க குத்தலன்னு வச்சுங்களேன், ஆணுக்கு சமமா அவங்க செயல்படுவாங்க.
ஆணுக்கு சமமா செயல்படுவாங்க. அந்த குணம், அந்த வரும். அதே மாதிரி அந்த காதுல வந்து பாத்தீங்கன்னா, அந்த வளையம் வளையமா போடுவாங்க. அந்த காலத்துல போடுவாங்க. அதாவது மூக்குல இருந்து காது வரைக்கும் ஒரு ரிங் போடுவாங்க. அந்த அந்த காதுல ஒரு நரம்பு இருக்கும். மூக்குல ஒரு நரம்பு இருக்கும். இந்த 2 நரம்பு கனெக்டிங் குடுப்பாங்க. ஏன்னா, சில பெண்கள் மூக்கு தனியா குத்துவாங்க. சில பெண்கள் காதுக்கு தனியா குத்துவாங்க. இந்த 2த்துக்கும் கனெக்டிங் தான் அந்த அந்த காந்த சக்தி மூலியமா அந்த அந்த நரம்பு அந்த நரம்புக்கு 2 கன்டினியூட்டி இருக்கணும். மூக்குக்கும், காதுக்கும். அப்ப காதுக்கும் மூக்குக்கும் அந்த வளைய மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க. அந்த காலத்து பெண்கள்லாம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்களுக்கெல்லாம். ஆமா ஆமா ஏன் ஆமா. அந்த அந்த இப்ப அந்த கூட நாட்டிய கலைஞர்கள்லாம் போடுறாங்கல்ல. நாட்டிய கலைஞர்கள் அது நம்முடைய கலாச்சாரம், நம்மளுடைய இல்ல அறிவு சார்ந்த இப்ப அந்த கலாச்சாரம். நாட்டியத்துலதான் நம்ம பாக்குறோம். அதுல அந்த பார்த்திருக்கோம். அலங்காரத்துல அவங்க மாட்டிக்கிட்டு வருவாங்க. அது வந்து அறிவு சார்ந்த கலாச்சாரம் மாதாஜி. சயின்ஸ் அது. ஏன்னா இந்த நரம்புக்கும் அந்த நரம்புக்கும் ஒரு கனெக்டிங் குடுக்கணும். கொடுத்தாதான் அவங்க பெண்மைய வந்து வெளிப்படுத்துவாங்க. இல்லன்னா வச்சுங்களேன், வெறும் காதுலயும், மூக்குலயும் வெறும் ஓட்டை இல்லாம சுத்தி இருந்தான்னு வச்சுங்களேன், அவங்கள மாரி அடக்கவே முடியாது. ஆண்களுக்கு நிகராக செயல்படுவாங்க அவங்க. ஆண்களுக்கு நிகராக செயல்படுவாங்க. அதனால தான் வந்து அந்த அந்த இது பண்ணியிருக்காங்க. ஆனா பெண்கள்ல வந்து அவ்வளவு சாதாரணமா எடை போடக்கூடாது. அதி புத்திசாலிகள் அவங்க. அதுதான் வேதம் அதான் சொல்லுது. வேதமும் அதான் சொல்லுது. சரிங்களா? அதுதான் பகவான் என்ன அது புராணங்கள்லயும் உண்டு. என்ன பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிறவில ஆண் வந்து பெண்களுக்கு அடிமையா இருக்கிறான்னு வச்சுங்களேன். ஒரு அடிமையா இருக்கிறாரு. இரக்கம் தருவது தன்ன மனைவியோ, தன்னுடைய மகளையோ, தன்னுடைய தாய நினைச்சாருன்னா, அடுத்த பிறவி என்ன பிறப்பார் தெரியுங்களா? பெண்ணா தான் பிறப்பார். அடுத்த பிறவி டெஃபினட்டா பெண்ணா தான் பிறப்பார் அவர். அதே மாதிரி ஒரு பெண் வந்து ஆண் தன்மையில அவங்க செயல்பட்டாங்கன்னா, செயல்பட்டு ஆண நினைச்சு அவங்க இறந்தாங்கன்னா, கடைசியா அந்த அந்த மறுபிறவி அவங்களுக்கு ஆண் தான். இது கருட புராணத்தில சொல்லப்பட்டிருக்காங்க. அதனால இது வந்து அந்த நாம வந்து உடல் சார்ந்து தான் நாம பார்த்துட்டு இருக்கோம். உடல் சார்ந்து தான் இது ஆண், இது பெண், இது இந்த விலங்கு, அது அந்த விலங்கு, இது மரம், செடி, கொடி நம்ம பார்க்கிறோம். அதே பகவானுடைய பகவத் பக்தர்கள் வந்து ஆண், பெண் பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. இந்த உயிர்கள் பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. இந்த மரம், செடிகள் பார்க்க மாட்டாங்க. ஆத்ம ரூபத்துல பார்ப்பாங்க. அப்ப ஆத்ம ரூபத்துல பார்க்கிறது எல்லாமே பகவானுடைய அம்சம்னு பார்க்கும்போது, இது பகவானுடையது. அந்த செயலுக்கு தகுந்த மாரி தான் அந்த உடல் கிடைச்சிருக்கே தவிர, ஆத்மாக்கு வந்து நித்தியமானது அப்படின்னு பார்ப்போம். அதுதான் இந்த இடத்துல ஈசோபனிஷத்துல ரொம்ப அழகா சொல்றாங்க. இந்திய நவ நாகரீக அமைப்பில் ஒரு சிறுவனுக்கு கூட தன்னறிவு அதாவது தன் அறிவு பெற்றவனாக கருதி கொண்டு பெரியவர்களை மதிப்பதில்லை அப்படின்னு. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஞானம் இல்ல. ஞானம் இல்லாதனால தான் வந்து இது சொல்லப்படுறாங்க. ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதாஜி ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தாங்க. நான் ஒரு இதுல சொற்பொழிவுல பேசும்போது சொன்னேன். பெண்களுக்கு சம உரிமை உண்டு. சம உரிமை இருக்கணும். ஆனா தன்னுடைய பெண்மையை மறந்துடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஒரு ஆண் மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு போகணும். ஒரு ஆண் மாதிரி நாம எல்லா இடத்துலயும் வரணும், போகணும்னு நினைக்கிறது தப்பு இல்லைன்றாங்க. ஆனா தன்னுடைய தாய்மை, அதாவது தன்னுடைய பெண்மையை அவங்க வந்து மறக்க கூடாதுன்றாங்க. அதை மறந்துட்டாங்கன்னா கலாச்சாரம் மாறிடும். பேண்ட் ஷர்ட் போறதுல கலாச்சாரம் அது வந்து அது கிடையாது. ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிறது அது கிடையாது. அவன மாதிரி மது குடிக்கிறது அது ஒரு கலாச்சாரம் கிடையாது. அவன மாதிரி சிகரெட் பிடிக்கிறது ஒரு கலாச்சாரம் கிடையாது. ஆனா தன்னுடைய பெண்மையை மறந்துடக்கூடாது. தன்னுடைய வாழ்மையை மறந்துடக்கூடாது. மறந்துட்டாங்கன்னா அடுத்த சமுதாயம் சீர்கழிஞ்சு போகும். சீரழிஞ்சு போகும். நம்முடைய பண்பாடு அது. இல்லைங்களா? அதை நாம கடைபிடிக்கணும். அதுதான் இங்க அதுதான் வந்து சம உரிமை இருக்கணும். ஆனா அந்த பெண்மையை மறந்துட்டாங்கன்னா அடுத்த சமுதாயம் நமக்கு கொஸ்டின் மார்க் தான். அப்ப நம்ம பிள்ளைகள் கூட என்ன பண்ணோம், பெற்றோர்களை மதிக்க மாட்டாங்க. பெண்களுக்கு சம உரிமை உண்டு. ஆனா அந்த உரிமை எப்படி இருக்கணும்னா, பெண்மை கலந்த உரிமையா இருக்கணும். கணவனுக்கு என்ன செய்யணும்? தன்னோட பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்? சமுதாயத்துக்கு என்ன செய்ய முடியும்? நம்மளால முடிஞ்சது பெண்மையில செய்யலாம். செய்ய முடியும். அதுக்கே ஒரு உபநிஷத்துல ரொம்ப அழகா குடுத்திருக்காரு. நம்ம ஆழ்வார்கள் குடுத்திருக்காங்க. வேதங்கள் மூலியமா நமக்கு குடுத்திருக்காங்க. அதெல்லாம் படிக்கணும் இல்லைங்களா? சரி. இப்ப நம்ம இதுக்குள்ள வருவோம். நமது பல்கலைக்கழகங்கள் அளிக்கப்படும் தவறான கல்வி உரை காரணமாக உலகம் முழுவதும் இளைஞர்கள், பெரியவர்களை பல தொல்லைகள் தருகிறார்கள். இப்ப அதுதான் சொல்லப்பட்டது. இல்லைங்களா? இப்ப யூனிவர்சிட்டியிலே பாத்தீங்கன்னா சம உரிமை, தேவையில்லாத விஷயங்கள்லாம் அதாவது மேற்கிந்திய நாட்டு கலாச்சாரத்தை நம்முடைய அகண்ட பாரத தேசத்துல அது நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரத்துல கொண்டு வராங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா இப்ப யூனிவர்சிட்டியில மாத்திரம் இல்ல, பிள்ளைகள் படிக்கிற சின்ன சின்ன பிள்ளைகள் படிக்கிற 6வது 5வது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட அந்த நாகரிகமான கொண்டு வந்து திணிக்கிறாங்க இல்லைங்களா? ஏன்னா பிள்ளைகள் நாம நாம தப்பு பண்றோம். நாமளும் வந்து
அந்த பௌதிக ஞானத்துக்காக ஒரு ஸ்கூல்ல பெரிய கான்வென்ட்ல சேர்க்கிறோம், தப்பு இல்லை. ஆனா அந்த பிள்ளைகளை வேத பாடசாலையை சேர்த்து வேதத்தையும் சேர்த்து படிச்சாங்கன்னா அந்த பௌதீக ஞானத்துல படிக்கும் போது இந்த பிள்ளைகள் உணர ஆரம்பிச்சிருவாங்க, இது தவறான கல்வியல், இது நமக்கு வேண்டாம், இது எடுத்துக்க வேண்டாம், நம்ம செய்ய வேண்டிய கடமை என்ன, அவங்க கொடுக்கறது கொஸ்டினுக்கு ஆன்சர் கொடுத்துருவோம், அவ்வளவுதான். ஆனா இது வாழ்வியல்ல உள்ள எடுத்துக்க கூடாதுன்னு அந்த எது மறைக்கும், அந்த ஆன்மீக ஞானம், அந்த வேத ஞானம் அவங்கள அது சுட்டி காட்டும். இந்த கொஸ்டின் இதுக்கு ஆன்சர், இது கொஸ்டின் வந்து தப்பு, இது பௌதீகம். ஆனாலும் இந்த நமக்கு இந்த கல்வி ஒரு தேவை இல்லை. ஆனாலும் பௌதிகவாதியா கொடுக்கப்பட்ட கேள்விக்கு நாம பதில் கொடுக்கணும், அது நம்முடைய கடமை. அடுத்த செகண்ட் நம்ம போனோம், அடுத்த லெவலுக்கு போனோம்னா அந்த பதில் கொடுத்துதான் ஆகணும். அந்த பதிலை உள் வாங்க கூடாதுன்னு அந்த சொல்ற இது எதுனா ஆன்மீகம், அதுதான் வேதம். அப்போ பிள்ளைகளுக்கு நம்ம கண்டிப்பாக வேத பாடசாலை சேர்க்கணும். இப்ப யூனிவர்சிட்டில எல்லா யூனிவர்சிட்டிலயும் தவறான உதாரணம் இருக்கு, நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். மேற்கிந்திய கலாச்சாரம், வேறொரு கலாச்சாரம் கொண்டு வந்து திணிச்சு அதுல கொண்டு வராங்க. சோ அது நம்ம பிள்ளைகளுக்கு அதை நம்ம அதை படிக்க வைக்கிறோம், நமக்கு வேற வழி கிடையாது. பையன் பிடெக் படிக்கணும், எம்பிஎல் படிக்கணும், எம்சிஎல் படிக்கணும், இதெல்லாம் படிக்க வைக்கிறோம். இதெல்லாம் தப்பு இல்லை, படிக்க வைக்கிறோம். அது பௌதீகம். அதே ஆன்மீகத்துல சார்ந்து செயல்படும் போது பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் இது படிப்புக்கு தானே தவிர இது உள்வாங்க கூடாது, நம்ம ஞானத்தை வளர்த்துக்கு தான் தவிர இதை உள்வாங்க கூடாதுன்னு அந்த வேதம் அவங்களை கத்துக் கொடுக்கும். அவன் அது வேதம் படிக்காம வெறுமனே அந்த மெட்ரிகுலேஷன் படிச்சுட்டு வெறும் சிபிஎஸ்சி படிச்சுட்டு வெறுமனே இந்த மாதிரி யூனிவர்சிட்டியில போய் படிச்சு போனா அவன் பௌதிக ஞானம், பணம் சம்பாதித்தான் பார்ப்பான், அடுத்தவனை அழிச்சுதான் மேல வரணும் பார்ப்பான். இதுதான் சமுதாயம் கத்துக் கொடுக்காம, இதுதான் யூனிவர்சிட்டியும் கத்துக் கொடுக்குது. இதுல நிறைய உதாரணம் கொடுப்பேன் நான், நிறைய ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கொடுப்பேன் நான். அதுக்கு நிறைய அவதார புருஷங்கள்லாம் காட்டுறாங்க, பௌதிக அவதார புருஷங்கள்லாம் காட்டுறாங்க, கட்சி சார்ந்த அவதார புருஷங்கள் காட்டுறாங்க, பௌதிக அவதார புருஷங்களை காட்டுறாங்க. உங்களுக்கு அவதார புருஷனை யார் தெரியுங்களா? நிறைய பேர் இருக்கிறாங்க அரசியல்வாதிகள், அவங்களுதான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. முக்கியத்துவம் கொடுத்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல அந்த மாதிரி போயின்னு இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணோம்னா நம்ம பிள்ளைகளை வேதத்தை உணர வைக்கணும், வேதத்தை படிக்க வைக்கணும், இல்லைங்களா? அப்பதான் வந்து அந்த பௌதிக தன்மை இதெல்லாம் இருக்கணும். அதனால பெரியவங்களுக்கு தொல்லை கொடுக்கறது, சராசரி மனுஷங்களை அதாவது பெண்களை வந்து சித்திரவதை பண்றது, பெண்களை வந்து ஒரு மோகமா அதை பார்க்கறது, இந்த மாதிரி தவறான சிந்தைகள் வருது எதுன்னா இந்த பௌதீக ஞானம் தான். அதிகமா பணம் சம்பாதிக்கணும், அதிகமா சுகமா இருக்கணும் அப்படின்னு சொல்றது யூனிவர்சிட்டியும் கொடுக்குது, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லயே நிறைய விஷயங்கள் கொடுக்குது, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்படியாக அறியாமையில் அதாவது பரப்பட்ட கலாச்சாரம் அறிவற்றப்பட்ட கலாச்சாரத்தில் இருந்து வேறுபட்டது என்று ஸ்ரீல ஈசோ உபநேசு கடுமையாக எச்சரிக்கிறது. பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அதாவது அவித்யாவின் மையங்கள் என்று சொல்வதில் தவறு இல்லை. அவித்யான்னு சொல்வது என்ன தெரியுங்களா? அறியாமை, இல்லைங்களா? அவித்யான்றது வித்யான்றது ஞானம், அவித்யான்றது ஞானமே அல்ல அது. இப்ப அவித்யான்றது மையங்களை ஒன்று செய்வது தவறு இல்லை. அதன் விளைவாக விஞ்ஞானிக்கெல்லாம் பிற நாடுகள் பூண்டோடு அதாவது பூண்டோடு அழிப்பதற்கான பயங்கரமான ஆயுதங்களை கண்டுபிடிப்பதில் சுறுசுறுப்பாக இருக்கிறார்கள். இன்றைய பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பிரம்மச்சரியம் நியமங்களையோ ஆன்மீக முறை சார்ந்த வாழ்வியல் பற்றியோ கற்பிக்கப்படுவதில்லை. ஆன்மீக கட்டளைகளை அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. பேரளவில் புகழுக்காக மட்டுமே மத கல்வி அளிக்கப்படுகிறது, செயல்முறையில் கடைபிடிப்பதற்கல்ல. இதனால் சமூக மற்றும் அரசியல் களங்களில் மட்டுமின்றி மத சம்பந்தமாகவும் விரோதங்களையும் மலிந்து காணப்படுகின்றன. இது உண்மைதானே மாதாஜி பிரபு? இன்னைக்கு வாழ்க்கையில் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு காலேஜ்ல போனா வேற ஒரு மார்க்கத்துல ஒரு காலேஜ் வச்சுக்கிறாங்க, இந்து மதத்துல ஒரு கல்வி வச்சுக்கிறாங்க, இன்னொரு மார்க்கத்துல ஒரு கல்லூரி வச்சுக்கிறாங்க, இன்னொரு மார்க்கத்துல ஒரு கல்லூரி வச்சுக்கிறாங்க. அந்தந்த கல்வி மார்க்கத்துல அவங்க செயல்படுறாங்க. ஆனா நம்ம இந்து யூனிவர்சிட்டியில பாத்தீங்கன்னா அந்த அந்த இது கிடையாது, நம்முடைய வாழ்வியல் தான் கொடுப்பாங்க. அதே வேற ஒரு மார்க்கத்துல 2 மார்க்கு நம்ம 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 அகண்ட பாரதேசத்துல இருக்கு. அவங்கள பாத்தீங்கன்னா நம்ம இந்து சம்பந்தப்பட்ட யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் அங்க படிக்க முடியுமா பாருங்க? முடியவே முடியாது. ஆனா அதே வந்து இன்னொரு மார்க்கம் ஒண்ணு இருக்கு, அதாவது மேற்கிந்திய நாகரிகமாக அந்த மார்க்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து அதை திசை திருப்பதுக்காகவே அவங்கள வந்து அந்த இதை கொண்டு வராங்க, அதை கொண்டு வந்து அந்த மாதிரி யூனிவர்சிட்டி நடத்துறாங்க.
அந்த மாதிரி யூனிவர்சிட்டி நடத்துறாங்க. ஏன்னா நம்மள வந்து கவர் பண்ணி கொண்டு வரதுக்காக பண்றாங்க. இன்னொரு மார்க்கம் இருக்கு. அது இந்த சைடுல உள்ளவங்க, அரேபிய சைடுல உள்ளவங்க. அந்த மார்க்கம் பாருங்க முழுக்க முழுக்க அவங்கள பத்தி தான் இருக்கும். ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, தவறான வழிநடத்தல் அது கொண்டு போறாங்க. பௌதிகமா நிறைய கொண்டு போறாங்க. அப்போ பொதுமக்கள் அறியாமையில் வளர்த்து கொண்டிருப்பதால் கண்மூடித்தனமாக தேசிய உணர்வில் உலகின் பல பகுதிகள் பரவி உள்ளது அப்படின்னு. இதுல ஸ்ரீல பிரபுபாதா ஒரு ஈசோபநிஷம் மூலியமா சொல்ல வர்றார். என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, தேசியம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நம்ம அகண்ட பாரத தேசம் தேசியம் சொல்றோம். ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா பாண்டவர் பாண்டு வந்து ஜெயிச்சிட்டார். யார் இவர் வந்து பாண்டவர் வந்து ஜெயிச்சிட்டாங்க. யுதிஷ்டிர மகாராஜா வந்து ஜெயிச்சிட்டார். ஜெயிச்ச பிறகு துரியோதனன் எல்லாம் அவங்களே இறந்து போயிட்டாங்க. ராஜ்யம் கிடைச்சிச்சு. ராஜ்யம் கிடைச்ச பிறகு அவருக்கு பட்டாபிஷேகம் பண்றதுக்கு எங்கிருந்தெல்லாம் வராங்க தெரியுமா? அந்த மகாபாரதம் படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உணர்வு தெரியும் அதை பத்தி. என்னன்னா கிழக்குல வந்து அங்க ஒரு தூதன் அனுப்புறாங்க. அதே மாதிரி 8 திசையிலையும் ஒரு தூதன் அனுப்புறாங்க. அதுல மகாபாரதத்துல ரொம்ப அழகா சிறப்பா கொடுத்துக்கிறாங்க. ரொம்ப அழகா சிறப்பா கொடுத்துக்கிறாங்க. ஏன் இப்ப இருக்கிற அது இத்தாலி இருக்கு, அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி பாத்தீங்களா, அந்த இடத்துல பார்த்தா மேற்கு இந்திய கலாச்சாரம் உள்ள அங்க அந்த கண்ட்ரிக்கும் அங்க ஒரு மன்னர். யாரு மன்னர்? சனாத தர்மத்தை ஃபாலோ பண்ற ஒரு மன்னர் அங்க அரசாட்சி இருந்தார். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இத்தாலியில நீங்க இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்முடைய இந்த கோவில் இருக்கு, சிவன் கோயில். மண்ணை தோண்டி எடுக்கும் போது கிடைச்சது. இன்னைக்கு இத்தாலியில இருக்கு அந்த கோவில். அதே மாதிரி பாலைவனத்துல அங்கேயும் ஒரு சிவன் கோயில் இருக்கு, விஷ்ணு கோயிலும் இருக்கு. இது எல்லாமே நமக்கு வந்து இப்ப கிடைச்சிருக்கு இப்ப நமக்கு. அதே மாதிரி மகாபாரதத்துல ரொம்ப அழகா சொல்லுவாரு அவரு யுதிஷ்டிர மகாராஜா. 8 திசையிலையும் அனுப்புவார். தெற்கா, தென்கிழக்கு, தென்மேற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திசையை அனுப்புறாரு. ஒரு திசையை அமைச்சது இல்லாம அந்தந்த கலாச்சார மன்னர்களுக்கு இன்வைட் பண்ண சொல்றாரு. இன்வைட் பண்ணி அந்த பட்டாபிஷேகம் எல்லாமே கலந்துக்கிறாங்க. அப்போ நாம அப்ப எப்படிதான் இருந்தோம்? நம்ம இந்த உலகமே இந்த பூமியே வந்து சனாத தர்மத்துல தான் முதல்ல இருந்தது. அப்பெல்லாம் வேற்றுமை இல்ல. இவன் இந்த மதம் அந்த மதம் அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம ஸ்ரீமத் பாகவத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்கு, ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் சொல்லப்பட்டிருக்கு, அதே மாதிரி இப்ப வேதங்களையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இதே பகவத்கீதை 5000 வருஷத்துக்கு முன்னாடி பகவான் சொல்லி இருப்பாரு, இந்த மார்க்கம் சொல்லி இருப்பாரு. வேதங்களையும் குறிப்பு எந்த மதத்தையும் வேதங்களை குறிப்பிடலையே. நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் இல்லைங்களா? எந்த ஒரு வேதத்திலையும் குறிப்பிடல. அதுக்கப்புறம் அந்த கலாச்சார மாற்றங்கள் வர வர வரதான் நமக்கு. ஆனா அதுதான் நம்ம பிரதானமா நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இப்போ. அப்போ அந்த வேத ஞானம் உள்ள குழந்தைகளுக்கு அது உணரும் சக்தி கொடுக்கும். ஓ இதெல்லாம் இப்ப வந்தது, இதையே நம்ம படிக்கணும், இது நம்ம படிக்க தேவையில்லையே. ஆனாலும் இந்த பௌதிக ஞானத்துக்கு அது தேவை. இன்னைக்குள்ள கலாச்சாரம் இப்படி இருக்கு, இந்த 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 வாழ்வியல் இப்படி இருக்கு, இந்த உளவியல் இப்படி இருக்கு, அதனால நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இது நம்முடைய வாழ்வியல் அல்ல அப்படின்னு அந்த குழந்தைகள் தெரியும். அதுக்கு எது? வேத ஞானம் தான் இல்லைங்களா? ரொம்ப அழகா இதை கொடுக்குறாங்க. இந்த இதுல படிச்சுட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. இதை கண்டினியூ பண்றீங்களா? மாதாஜி யாராவது படிக்கிறீங்களா? படிக்கவா பிரபுஜி? படிங்க. பொதுமக்கள் அறியாமையை வளர்த்து கொண்டிருப்பதால் கண்மூடித்தனமான தேசிய உணர்வு உலகின் பல பகுதிகளில் பரவியுள்ளது. இந்த சின்னஞ்சிறு பூ உலகம் அளவு கடந்த பரந்த வெளியில் பிற துண்டங்களோடு மிதக்கும் ஒரு சிறு ஜடத்துண்டம் என்பதை யாரும் எண்ணி பார்ப்பதில்லை. பிரபஞ்ச வெளியின் விரிந்த பரப்போடு ஒப்பிடும்போது இந்த ஜடத்துண்டங்கள் எல்லாம் ஆகாயத்தில் காணப்படும் தூசி துகள்களுக்கு சமமானவை. இறைவன் தன் கருணையால் தன் ஜடத்துண்டங்களை தம்மில் நிறைவு பெற்ற முழுமைகளாக படைத்திருப்பதால் பிரபஞ்ச வெளியில் பறப்பதற்கு தேவையான எல்லா வசதிகளையும் அவை குறைவின்றி பெற்றிருக்கின்றன. இன்றைய விண்வெளி கலங்களை நடத்தி செல்பவர்கள் தமது சாதனைகளை பற்றி பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் கிரகங்கள் என்று சொல்லப்படும் மாபெரும் விண்வெளி கலன்களை நடத்தி செல்லும் உன்னதமான ஓட்டுநரை பற்றி அவர்கள் எண்ணி பார்ப்பதில்லை. எண்ணற்ற சூரியன்களும் எண்ணற்ற கிரக அமைப்புகளும் அறிவின் உள்ளன. உன்னதமான பிரபுவான இறைவனின் நுண்ணிய அம்சமாகிய நாம் சின்னஞ்சிறு ஜந்துக்களாக இருந்தாலும் வரம்பற்ற எண்ணிக்கையிலான இந்த கிரகங்களை ஆக்கிரமிக்க முயல்கிறோம். இதனால் நாம் மாறி மாறி பிறவி எடுத்து மடிந்து பிணியாலும் மூப்பாலும் துன்புறுகிறோம். மனித வாழ்வின் ஆயுட்காலம் 100 ஆண்டுகள் என்று வரையறுக்கப்பட்டுள்ளது என்றாலும் படிப்படியாக 20 அல்லது 30 ஆண்டுகள் என்று குறைந்து வருகிறது. அவித்தியின் பார்ப்பட்ட கலாச்சாரத்தால் முட்டாளாக்கப்பட்ட மனிதர்கள் இந்த குறுகிய காலத்திற்குள் புலனின்பங்களை திறம்பட துய்க்கும் இச்சையால்
இக்கிரகங்களுக்குள் தத்தம் தனி நாடுகள் என்று ஏற்படுத்தி கொண்டுள்ளார்கள். இம்மூல மனிதர்கள் தத்தம் நாட்டின் எல்லைகளை சரிவர நிலைப்படுத்திக் கொள்வதற்காக பற்பல திட்டங்களை வகுக்கிறார்கள். இது நகைப்பிற்குரியதாகும். இந்த நோக்கத்தை நிறைவேற்றும் போது ஒவ்வொரு நாடும் மற்ற நாடுகளுக்கு கவலையை விளைவிக்கிறது. நாட்டின் 50% சக்தி பாதுகாப்பிற்கான ஏற்பாடுகளில் செலவழிக்கப்பட்டு வீணாகிறது. அறிவை வளர்க்க யாரும் அக்கறை எடுத்துக் கொள்வதில்லை என்றாலும் இக உலக அறிவு மற்றும் ஆன்மீக அறிவில் மேம்பட்டிருப்பதாக பொய்யாய் பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். இத்தகைய தவறான கல்வி முறையை பற்றி ஸ்ரீ ஈஷோபனிஷத் நம்மை எச்சரிக்கிறது. உண்மையான கல்வியை, அதாவது அறிவை வளர்த்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை பகவத்கீதை நமக்கு உபதேசிக்கிறது. தீரர் ஒருவரிடமிருந்து வித்தியை, அறிவை பெற வேண்டும் என்று இந்த மந்திரம் நமக்கு குறிப்பிடுகிறது. ஜட மாயையால் அல்லலுறாதவன் தீரன். முழுமையான ஆன்மீகம் பெற்றவர் அல்லாத எவரும் ஸ்திரமாக நிற்க முடியாது. ஸ்திர நிலையுள்ளவன் எதற்காகவும் ஆசைப்பட்டு இயங்குவதோ எண்ணி புலம்புவதோ பிரபுஜி அதனுடைய கண்டினியூஷன் வரலையே. பின்னாடி படிங்க. இப்ப அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன், அப்படியே திருப்பிட்டேன். பௌதிக தொடர்பால் பெற நேர்ந்த பௌதிக உடலும் மனமும் தன் உண்மை நிலைக்கு புறம்பான பொருட்கள் என்பதை தீரன் உணர்ந்திருக்கிறான். எனவே அவன் இக்கட்டான எந்த சூழ்நிலையிலும் தன் ஆதார நிலையிலிருந்து பிறழாமல் பார்த்து கொள்கிறான். பௌதிக உடலும் மனமும் ஆன்மா பெற்றுள்ள இடர்பாடுகள். உயிர் துடிப்புள்ள ஆன்மீக உலகில் செயற்பாடுகள் உள்ளன. ஆனால் ஜட உலகம் உயிரற்றது. உயிரற்ற ஜட பிண்டங்களை உயிர் தத்துவமான ஆன்மீக பொறிகள் இயக்கி கொண்டிருக்கும் வரை உயிரற்ற ஜட உலகம் உயிருள்ளதாக தோன்றுகிறது. உண்மையில் உன்னதமான இறைவனின் அம்சங்களான உயிருள்ள ஆன்மாக்களே இவ்வுலகை இயக்குகின்றன. இவ்வுண்மைகளை எல்லாம் உயர் அதிகாரிகளிடமிருந்து தீரர்கள் அறிந்திருக்கிறார்கள். கட்டுப்பாட்டுக்கான நியமங்களை அனுஷ்டிப்பதன் மூலம் இவ்வறிவை தீரர்கள் அடையப்பெறுகிறார்கள். கட்டுப்பாட்டிற்கான நியமங்களை கடைபிடிக்க விரும்புவன் அதிகாரம் பெற்ற குருவின் பார்வையின் கீழ் வர வேண்டும். பரமான கல்வியும் கட்டுப்பாடு நியமங்களும் ஆன்மீக குருவிடமிருந்து சிஷியனுக்கு வருகின்றன. அவித்தியின் பார்ப்பட்ட அபாயகரமான கல்வியின் மூலம் இப்படிப்பட்ட அறிவு பெறப்படுவதில்லை. புருஷோத்தமனான இறைவனின் அடிபணிந்து கேட்டறியும் கல்வி மட்டுமே ஒருவனை தீரனாக்க வல்லது. பக்குவமான சிஷ்யன் அர்ஜுனனை போல் இருக்க வேண்டும். ஆன்மீக குருவும் உன்னதமான பிரபுவை போன்றே சிறந்து விளங்க வேண்டும். இதுவே சலனமற்ற தீரனிடமிருந்து வித்தியை, அறிவை பெறும் முறை. அதீரனானவன் தீரனின் பயிற்சியை பெற்றிராதவன் பிறருக்கு போதிக்கக்கூடிய தலைவனாக விளங்க முடியாது. தீரர்களாக பாவனை செய்யும் இன்றைய அரசியல்வாதிகள் பௌதிக தொடர் உண்மையில் அதீரர்களே. அவர்களிடமிருந்து பக்குவமான அறிவை எதிர்பார்க்க இயலாது. தமது வருவாயில் ரூபாய் பைசா கணக்கு பார்ப்பதிலேயே அவர்கள் கண்ணும் கருத்துமாய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் மக்கள் கூட்டத்தை ஆத்ம ஞானத்திற்காக சரியான வகையில் எப்படி வழிநடத்தி செல்ல முடியும்? உண்மையான கல்வி பெறுவதற்கு தீரரிடம் பணிவுடன் கேட்டறிவது ஒன்றே வழி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இதுல தீரர்னு சொல்றது எல்லாம் சீட பரம்பரையில வந்த குரு கிட்ட கேட்ட ஒரு சிஷ்யனா பிரபுஜி? மாதாஜி, தீரன் சொல்றதே பாத்தீங்கன்னா பகவத்கீதையில சொல்லப்பட்டது எல்லாமே தீரனோட செயல் தான். அதான் சொல்றாரு போல ஈசோபனிஷத்துல ரொம்ப அழகா சொல்றாரு. தீரன்னா என்ன சொல்றேன்னா பகவத்கீதையில உபதேசிக்கத்தான் தீர். ஒரு பகவான் உபதேசிக்கிற பாத்தீங்கன்னா தீர்வு கொடுக்குறாரு நமக்கு. தீர் அதுதான் நம்ம தீரனா சொல்லப்படுது. அதிதீர்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா தவறான செயல்பாடுகள் சொல்றது அதிதீர்னு சொல்லுவாங்க. அவங்களை ஆன்ற போது ஆண் வந்துட்டாவே பாத்தீங்கன்னா தவறு மாதாஜி. அவித்தியான்னு சொல்றோம் இல்லையா? அவித்தியான்றது தவறான ஞானம். வித்தியான்றது அந்த தீரர்கள்னாவே என்னன்னு தெரியுங்களா? அது பக்திய உபதேசம் பண்றதுதான். அந்த ஞானத்தை கொடுக்கறதுதான் தீரர்கள். அந்த ஞானத்தை உள்வாங்குறவங்க, அந்த கொடுக்கறவங்க தான் தீரன்னு சொல்றாங்க. அதீதர்கள்னா பாத்தீங்கன்னா தவறான வழிபாடு பண்ற, தவறான செயல்பாடு பண்றவங்க தான் அது சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா.
சரி, இந்த ஸ்லோகம் வந்து இந்த பதம் வந்து ரொம்ப ரொம்ப அழகா இந்த இந்த மந்திரம் வந்து ரொம்ப அழகா நம்ம கொடுத்துருக்கு. அந்த ஞானத்தை பத்தி ரொம்ப அழகா கொடுத்துறாங்க. அறிவை பேணுதலால் ஒரு விலையும் அறியாமை பேணுதலால் ஒரு விளைவும் ஏற்படுகிறது என்று ஞானிகள் விளக்கி உள்ளனர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மந்திரத்தோட செயல்பாடு இல்லைங்களா? இப்ப மந்திரம் திருப்பி படிப்போம். இங்க பாருங்க, அறிவை பேணுதல் ஒரு விளைவும். இப்போ நம்ம இந்த அந்த வித்யா மூலியமா பெறப்படுற அறிவு மூலியமா பெறப்படுற ஞானம் வந்து ஒரு ஒரு இதுல கொண்டும் போது அறியாமையில நாம செய்யும் போது பாத்தீங்கன்னா அது ஒரு விளைவு ஏற்படுகிறது இல்லைங்களா? இதை ஞானிகள் விளக்கப்பட்டுள்ள. அதுதான் இந்த இந்த சாராம்சமாவே நம்ம இதை படிக்கிறோம். 18 விதமான செயல்பாடுமே ரொம்ப அழகா நாம படிச்சோம். அந்த 18 விதமான செயல்பாடும் பாத்தீங்கன்னா இது இல்லாம செயல்படுறது எல்லாமே அறியாமை சொல்லுது. அது ஆவித்யா அப்படின்னு சொல்லப்படுறாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் இந்த கல்வி ஞானத்தை பத்தி இந்த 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 மந்திரத்துல ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. ஏன்னா பௌதிகத்துல எப்படி நம்ம கல்வி படிக்கிறோம், எப்படி படிக்கிறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இப்போ இந்த 10வது மந்திரத்துல உங்களுக்கு புரிதல் எப்படி இருக்கு? இது என்ன சொல்லப்பட்டாரு? இந்த சாராம்சம் என்ன அப்படின்றது எல்லாம் விளக்க முடியுமா? எல்லாரும் பேசுவோம். இப்போ 11வது மந்திரத்துக்கு போலாம். நீங்க என்ன மாதிரி இதுல புரிஞ்சுக்கிட்டீங்க? முக்கியமா நீங்க இங்க சொல்லணும் ஒரு விஷயம் எனக்கு இதுல புரிஞ்சுக்கிட்டேன், இனி இந்த செயல்பாடு நான் கொண்டு வருவேன் அப்படின்னு நீங்க ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும். ஒரு சங்கல்பம் எடுத்துங்க. இந்த மந்திரங்கள் மூலியமா என்ன சங்கல்பன்றது நீங்க தான் சொல்லணும். அதான் ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஏற்கனவே நம்ம படிச்சது தானே. ஒரு சீட பரம்பரை மூலமா இருக்கிற ஒரு ஆச்சாரியார்கிட்ட எதொன்னையும் நம்ம வேதங்களை தெரிஞ்சுக்கிறணும், எப்படி எப்படி நடந்துக்கிறணுன்றது அவங்க சொல்றதைத்தான் நம்ம கேட்கணும். ஏன்னா அவங்க முக்காலமும் உணர்ந்து நல்லதை தான் நமக்கு சொல்றாங்க. அதன்படி நம்மளுடைய புலன்களை அடக்கி, நம்ம புலன்களை அடக்கிறதுன்றதுல தீமையான வழிகளில் போகாம, பிறருக்கு தொந்தரவு கொடுக்காம நம்ம நல்ல வழியில போகணும் அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. அந்த அறிவு அந்த அறிவை நம்ம உள்வாங்கிக்கிட்டு அது பிரகாரம் நம்ம நடந்தோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா சுமூகமா போவோம். அப்படி இல்லாம நம்ம இஷ்டத்துக்கு தாந்தோணித்தனமா நான் அப்படித்தான் செய்வேன், எனக்கு என்ன, நீங்க சொல்றது என்ன இருக்கு, எனக்கு அதுல உள்ள உடன்பாடு இல்ல, அப்படியாக்கும் இப்படியாக்கும், பணம் இல்லாட்டி உலகமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போறவங்க பின்னாடி கஷ்டப்படத்தான் செய்வாங்கன்றது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஹரே கிருஷ்ணா. நாம வந்து இந்த ஸ்லோகம் வந்து இந்த மந்திரம் வந்து நமக்கு என்ன உபதேசம் பண்ணுது பாத்தீங்கன்னா, பிரபுஜி, நீங்க சொல்றது கேட்கவே இல்லை. இப்ப சொல்றேன். அதாவது இந்த மந்திரம் நமக்கு என்ன உபதேசம் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா வந்து ரெண்டுமே ஞானம் தான். அறிவை பேணுதல் ஒரு விளைவும், அறியாமை பேணுதல் ஒரு விளைவும் கிடையாது. அறியாமை சொல்றதே வந்து பௌதிகமா போகுது. அது அசுர குணம். அசுர தன்மையில நம்ம ஒரு ஒரு ஒண்ணு படிக்கிறோம்னா அதுவும் ஒரு ஞானம் தான். வேதங்கள் படிக்கிறதுல ஒரு ஞானம் தான். இந்த ரெண்டா பிரிச்சுங்க. அதை உணர்ந்து பாருங்களேன். இப்போ ஒரு காலேஜ்ல படிக்கிறதும் சரி, ஒரு வேத பாடசாலை படிக்கிறதும் நம்ம அறிவை வளர்த்துக்கிறோம். ஆனா ரெண்டுமே ஞானம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த ரெண்டு ஞானமே எது நமக்கு உத்தம நிலை அடையணும் அதுதான் பார்க்கணும். இது உத்தம அடையுமா, இது உத்தம அடையுமா, இதுதான் விளக்கம் இந்த அத்தியாயத்தோட சிறப்பு. இதுதான் நமக்கு தேவை. மத்ததெல்லாம் தேவையில்லை. மத்ததெல்லாம் நீங்க நம்ம நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இது எல்லாமே நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். எந்த ஞானம் மூலியமா வரும்னா ஆன்மீக ஞானம் மூலியமா தான் நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் வரும். பௌதிக ஞானம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில மேன்மையா வரணும்னு நினைக்கிறது அது பௌதிக ஞானம். ஆனா ரெண்டுமே அறிவு சார்ந்த செயல் தான். ஆனா இது நமக்கு இதுதான் அப்படின்னு நாம என்ன சங்கல்பம் எடுத்துக்கணும்னு சொல்ல வரோம்னு பாத்தீங்கன்னா, நாம வேதம் படிச்சிருக்கோமா அப்படின்னு நாம உணரணும். முதல்ல குறைஞ்சபட்சம் நம்ம வேதம் படிச்சிருக்கோம். மாதாஜிக்கு வேதம் படிக்க மாட்டாங்க, படிக்க கூடாது, அது அபத்தம், அது தர்மம் அல்ல அப்படின்னு வேதம் சொல்லுது. மாதாஜி யாருமே வேதம் படிக்க கூடாது. ஆனா உபநேசங்கள் படிக்கலாம். 108 உபநேசங்கள் இருக்கு, 18 புராணங்களும் இருக்கு. இது மாதாஜிங்க படிக்கலாம். பிரபுஜி வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லா விதமான வேதங்களும் படிப்பாங்க, உபநேசங்கள் படிப்பாங்க, இது படிப்பாங்க இல்லைங்களா? இது நமக்கு எல்லாம் இது ஆண் பெண்ன்றதோ வித்தியாசத்தை ஏன் அந்த வேதங்களை படிக்கணும், அந்த வேத நியமங்களை மாதாஜிக்கு தொடர முடியாது. அதனால வேதத்தை அவங்க ஃபாலோ பண்ண முடியாது. அது வந்து அவங்களுடைய பெண்மை மறைக்கும். அதுதான் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னது. அதனால ஆன்மீக ஞானம், பௌதிக ஞானம் இது ரெண்டுமே இருக்கிறது நல்லதுதான். ரெண்டுமே நல்லது வேணும் தான் நமக்கு. பௌதிக ஞானமே இந்த கலிகாலத்துல பௌதிக ஞானம் வேணும். ஒரு டாக்டர் படிச்சிருக்கான போது நல்லது, ஒரு இன்ஜினியர் படிச்சா நல்லது,
அவன் வாழ்வியல கொண்டு வரான். வாழ்வியல் எப்படி கொண்டு வரோம்? ஆன்மீக ஞானத்தோட நம்ம கொண்டு வரோம். என்ன சங்கல்படுத்துறோம்னு சொல்ல வரும் பாத்தீங்கன்னா, முக்கியமா வந்து நாமோ வேதம் படிச்சோமா? நாம படிக்கல. சரி, ஓகே. நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சோமா? சரி, படிக்க வைக்கல. சரி, விட்டுருங்க. குறைஞ்சபட்சம் நம்ம பேர பிள்ளைகளையாவது படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த சங்கல்பம் எடுத்துங்க. இதுதான் நம்முடைய கீதை சொல்றதே அதுதான். 18 அத்தியாயத்துல பகவான் சொல்றதும் அதுதான். குறைஞ்சபட்சம் தன்னுடைய வாரிசுகளை சொல்லி கொடுங்க. இல்லனாவது பேர பிள்ளைகளுக்காக சொல்லி கொடுங்க. வேதத்தை படிக்க வைங்க, உணர வைங்க அப்படின்றாரு. ஏன்னா அடுத்த தலைமுறை அது தாங்கும். அடுத்த தலைமுறை அது போயிட்டு இருக்கும். இதான் நீங்க சங்கல்படுத்தணும். இப்ப நம்ம எல்லாருமே இந்த கிளாஸ்ல அட்டெண்ட் பண்றவங்க எல்லாமே ஒரு 40, 50 வயசுக்கு மேலதான் எல்லாமே இருக்கும். குறிப்பா இருக்கும். இப்ப நாம வேதம் படிச்சோம்னா ஏதோ படிச்சிருப்போம், ஏதோ உணர்ந்திருப்போம், ஏதோ செயல்பட்டு இருப்போம். ஆனா அடுத்த தலைமுறைக்கு நாம கொடுக்கணும், கொண்டு கொடுக்கணும். நம்ம பிள்ளைகளை இப்போ ஒரு அளவுக்கு காலேஜ் முடிச்சுட்டு இருப்பாங்க, திருமணம் ஆயிருப்பாங்க, அவங்க படிக்க முடியாது. சரி, அதுல பிள்ளைகளுக்காவது நம்ம வந்து வேத பாடசாலை சேர்க்கணும். இதுதான் நம்ம இதோட சங்கல்பம் எடுத்துக்கணும். இதே மாதிரி இந்த மந்திரம் நமக்கு தான் உபயோகப்படுது. 2 விதமான ஞானம் இருக்கு. அறியாமை இருக்கு, ஆன்மீகமும் இருக்கு. அசுரம் இருக்கு, நல்ல குணமும் இருக்கு. 2மே ஞானம் தான். அந்த ஞானத்தை எப்படி யூஸ் பண்ணணுன்றத நமக்கு புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதுக்கு எப்பவுமே இந்த மந்திரம் வந்து நம்ம அதுதான் சொல்லிக் கொடுக்குது. அதுதான் 18 விஷயங்கள் கத்துக் கொடுத்து அந்த 18 விஷயங்கள் இல்லாத செயல் எல்லாமே அறியாமைன்னு சொல்லுது. 26 குணங்கள் முக்கியமான குணங்கள். 6 குணங்கள் தான் அசுர குணங்கள். அந்த 6 குணம் முக்கியமா? 26 குணங்கள் முக்கியமா? 26 குணம் தான் முக்கியம். 6 அசுர குணங்கள் நாம எல்லாருமே அந்த 6 குணத்தோட நம்ம செயல்பட்டு இருப்போம். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அதனால இது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுங்க. அதாவது இத கொண்டு போய் சேருங்க. இந்த வேதங்களை கொண்டு போய் சேருங்க. இந்த கீதையை கொண்டு போய் சேருங்க. அதுதான் ஸ்ரீல பிரபுபாதா, நம்ம ராமானுஜ ஆச்சாரியார்கள், அப்புறம் நம்மளுடைய மத்துவாச்சாரிய ஆச்சாரியர்கள், அப்புறம் வந்து விஷ்ணு சுவாமி ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, குறைஞ்சபட்சம் வேதங்களை படிக்க முடியலன்னாலும் பரவாயில்ல, உபநேசங்கள் படிக்க முடியலனாலும் பரவாயில்ல, பகவானை பத்தி அதாவது ஒரு புராணங்களை படிக்க அவசியம் தான் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் இந்த பகவத்கீதையாவது படிக்க வைங்க. இந்த பகவத்கீதையை படிக்க வச்சாவே போதும், ஆட்டோமேட்டிக்கா வேதங்களை உணர்ந்து செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் இல்லாம சில பிரபுபாத உண்மை உருவில் இந்த பகவத்கீதையை பிள்ளைகளை கொடுத்து படிக்க வைங்க, வச்சாவே போதும். அதை உணர்ந்தாவே போதும், அவங்களுக்கு எல்லா விதமான ஞானம் வந்துடும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம படிக்க போறது 11வது மந்திரம். 11வது மந்திரத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. என்ன சொல்லப்பட்டிருக்காங்க பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 11வது மந்திரம் படிக்கலாம் மாதாஜி. வித்யாம் சாவித்யாம் சயஸ்தத் வேதாபியாம் சக அவித்யாயா மிருத்யும் தீர்த்வா வித்யாயாமிருதம் அஷ்ணுதே. பொருளுரை: அறியாமையின் செயல்முறையையும் உன்னதமான அறிவின் செயல்பாட்டையும் ஒரே சமயத்தில் அறியத்தக்கவன் மீண்டும் மீண்டும் பிறந்து இறத்தலான நிலையை கடந்து நித்திய நிலையின் நன்மைகளை முழுவதுமாக அனுபவிக்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது நல்லா உணர்ந்து பாருங்க. இது திரும்பி வேணா ஒரு வாட்டி படிச்சு பார்க்கலாம். இந்த 11வது மந்திரத்துல பொருள் உரையில நம்ம திருப்பி ஒரு வாட்டி படிக்கிறோம். அறியாமையின் செயல்முறையும், அறியாமை சொல்றது அசுர குணம் இல்லைங்களா? அதோட செயல்முறையும், அப்போ வந்து அது வந்து என்ன சொல்றது, விகரமா அப்படி அகரமான்றது நம்மளுடைய வேதங்களை ஃபாலோ பண்றது. விகரமான்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா எதிர்மறையா செயல்படுறது. அப்ப எதிர்மறையான செயல்பாடுகள் வந்து அறியாமை செயல்முறையும் உன்னதமான அறிவின் செயல்பாட்டையும் ஒரே சமயத்தில் அறிவை தக்கவன் மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்தலான நிலையை கடந்து நித்திய நிலை நலன்களை முழுமையாக அனுபவிக்கிறான். இப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க இந்த ஸ்லோகம் மூலியமா? யாராவது விளக்க முடியுமா? அறியாமையினால செஞ்ச செயல்களையும் அறிவோட தெளிந்த மனநிலையில செய்கின்ற செயல்களையும் ஒருத்தன் தெரிஞ்சுக்கிட்டானா அவன் வந்து இந்த பிறவி சுழல்ல இருந்து விடுபட்டு முக்தி அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றான். அப்போ இப்ப சரி, இது வந்து நம்ம இந்த ஸ்லோகத்துக்கான நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நம்ம வாழ்வில் எப்படி நம்ம செயல்படணும்? தினம் தினம் உங்களை கேட்டுக்கிட்டே இருக்கணும் பிரபுஜி. ஏன்னா எனக்கெல்லாம் ஏகப்பட்ட குழப்பம் இருக்கு. அதை தீர்க்கறதுன்னா ஒரு குருஜி பக்கத்துலயே இருக்கணும்.
பகவானை மையப்படுத்தி செயல்களை செய்யணும் பிரபுஜி. ஓகே. பகவான பையப்படுத்தி செயல்படணும். இது அது ரொம்ப சிம்பிளா நாம சொல்லிட்டோம் இல்லைங்களா? ஆனா இந்த ரொம்ப குழப்பங்கள் வருது பிரபுஜி, ரொம்ப குழப்பங்கள். என்ன செய்யறதுன்னு சமயத்துல தெரிய மாட்டேங்குது. இல்ல அதுதான் சொல்ல வரேன். இதுல என்ன சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, அறியாமை செயல்முறையும் அப்படின்னு சொல்லப்படுது. அது அசுரத்தனமான செயல்பாடு, அது பௌதிகமான செயல்பாடு இல்லைங்களா? அந்த செயல்முறை படிச்சாலும் பரவாயில்லைன்ற அந்த செயல்முறையும் சரி, உன்னதமான அறிவின் செயல்பாட்டையும் ஒரே சமயத்தில் அறிவு தக்கவன் மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்தும் நிலையை கடந்து நித்திய நிலை நலன்களை முழுமையாக அனுபவிக்கிறான்றார். இது 2 விதமா எடுத்துக்கலாம். ஒண்ணு, நீங்க மாதா சொல்ற மாதிரி எந்த நேரமும் பகவான் ஹரிபக்தியோட நினைச்சிட்டு நம்ம செயல்படும் போது அது உன்னத நிலை, உன்னத அறிவு செயல்பாட்டு ஒரே சமயத்தில் அறிவு தக்க வைக்கிறான். ஆனா அறியாமை செயல்முறையும் சொல்றாரு பாருங்க, இந்த மந்தத்துல அறியாமை செயல்முறையும் சொல்றாரு. அப்ப அறியாமை செயல்முறை சொல்லும் போது அது பௌதிகமான முறை, அது பந்தப்படுத்துற முறை. இப்போ ஒரு வேதத்தை படிச்சவன் டாக்டர் சர்டிபிகேட் கொடுப்பாங்களா? ஒரு இன்ஜினியர் சர்டிபிகேட் கொடுப்பாங்களா? ஒரு கலெக்டர் ஆக முடியுமா வேதத்தை படிச்சவன்? முடியாது முடியாது இல்லைங்களா? அப்போ பௌதிக ஞானம் அடைஞ்சாதான் அது கிடைக்கும். பௌதிக ஞானம் இருந்தாதான் ஒரு டாக்டரோ ஒரு இன்ஜினியரோ ஒரு இதோ படிக்க முடியும். ஆனா இரண்டுமே சேர்ந்து படிச்சான் பாத்தீங்களா, அவன் தான் நற்கதி அடைய முடியும் சொல்றாரு. இந்த பதம் அதுதான் நம்ம கொடுக்குது. அதுதான் சொல்றாரு, அறியாமை செயல்முறையும் உன்னதமான அறிவின் செயல்பாட்டையும் ஒரே சமயத்தில் அறிவை தக்கவன் மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பு நிலையை கடந்து நித்திய நிலை நலன்களை முழுவதும் அனுபவிக்கிறான் அப்படின்னு இல்லைங்களா? அப்போ இந்த கலிகாலத்துக்கு தகுந்த பதம் இது. டாக்டருக்கு படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஒரு வேத ஞானத்தை உணர்ந்து செயல்படும் போது அவன் என்ன பண்ணுவான்? ஒரு டாக்டர் படிச்சவன் சமுதாயத்துக்கு தொண்டு பண்றன்னு போவான். இதுவே பகவானுக்கு செய்யற உன்னதமான தொண்டுன்றான். இது வேதம் சொல்லுது. இந்த உபநேசம் அதான் சொல்லுது, ஈசோ உபநேசம் அதான் சொல்லுது இல்லைங்களா? நாம என்ன படிச்சிருக்கணும் அது பிரச்சனை இல்லை, அது பௌதீகம். ஆனா வேதத்துல என்ன சொல்லப்பட்டது பாருங்க, அதையும் படிச்சுக்கோ, தப்பு இல்லை. ஆனா மக்களுக்கு சமுதாயத்துக்கு தொண்டு செய்யற மாதிரி செயல்பட்டினாவே அது பகவானுக்கு செய்யற தொண்டுன்னு சொல்லுது. இந்த ஈசோபநேசம் மட்டும் இல்ல, 108 உபநேசங்களும் அதான் சொல்லுது, 4 வேதங்கள் அதான் சொல்லுது, 18 புராணங்களும் அதான் சொல்லுது, கீதையும் அதான் சொல்லுது இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி நாம செயல்படணும். சரி, இதோட விளக்க உரை என்ன கொடுக்குறாங்கன்றது நம்ம படிப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கலாம் மாதாஜி. யாரும் படிக்கிறாங்களா பிரபுஜி? படிக்க சொல்லுங்க. யாராவது படிக்கிறீங்களா மாதாஜி? பிரபு இல்ல மாதாஜி, நம்மளே படிக்கலாம் மாதாஜி. நீங்க படிக்கலாம், படிக்குமா? படிக்க. விளக்க உரை. பௌதீக உலக சிருஷ்டிக்கப்பட்டது முதல் ஒவ்வொருவரும் நித்தியமான வாழ்வு பெற முயற்சித்து வந்திருக்கிறார்கள். ஆனால் இயற்கையின் கொடிய நியதியின் காரணமாக யாரும் இறப்பின் பிடியிலிருந்து தப்ப முடியவில்லை. யாரும் இறக்க விரும்புவதில்லை என்பது உண்மை. யாரும் மூப்புடையவோ நோய்வாய்ப்படவோ விரும்புவதில்லை. ஆனால் இயற்கையின் நியதி யாருக்கும் இறப்பு, முதுமை, பிணி ஆகியவற்றிலிருந்து விதிவிலக்கு அளிப்பதில்லை. பௌதீக அறிவின் வளர்ச்சியும் இப்பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் உதவவில்லை. மரணத்தை துரிதப்படுத்தவும் அணுகுண்டு கண்டுபிடிப்பதற்கு பௌதீக விஞ்ஞானம் துணை செய்யும். ஆனால் பிணி, மூப்பு, மரணம் இவற்றிலிருந்து மனதினை காப்பாற்ற அதனால் இயலாது. இவ்வுலகில் பல சாதனைகள் புரிந்த அரசனான ஹிரண்யகசிபுவை பற்றி நாம் புராணங்களிலிருந்து அறிகிறோம். அவன் தன் இக உலக சாதனைகள் மற்றும் அறியாமையின் விளைவால் ஏற்பட்ட பலம் ஆகியவற்றின் துணையால் மரணத்தை வெற்றி காண எண்ணி கடும் தவத்தை மேற்கொண்டான். அவனின் தவ மகிமையால் எல்லா கிரகங்களிலும் உள்ள உயிர் ராசிகளும் தொல்லைக்குள்ளாயின. பிரபஞ்சத்தின் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மதேவனை வற்புறுத்தி வரவழைத்து தனக்கு அமரத்துவம் வழங்கும்படி வேண்டினான். ஆனால் பிரம்மாவோ தான் எல்லா உலகங்களையும் பௌதிக அளவில் சிருஷ்டித்து ஆட்சி புரிந்தாலும்
தானே அமரத்துவம் பெறாதவர் ஆகையால் அந்நிலையை பிறருக்கு வழங்க இயலாது என்று கூறிவிட்டார். பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது போல பகவத்கீதை 8ஆம் அத்தியாயம் 17வது பதத்தில் பிரம்மன் நீண்டகால வாழ்ந்தாலும் அவருக்கு மரணம் இல்லை என்பது இல்லை. ஹிரண்ய என்றால் தங்கம், கசிபு என்றால் மென்மையான படுக்கை. இவருக்கு பிரியமான 2 செல்வமும் செல்வியரும் இவ்விரண்டையும் மரணத்தை சந்திக்காமல் என்றென்றும் அனுபவிக்க விரும்பினான். அமரனாக வேண்டுமென்ற தன் விருப்பத்தை பூர்த்தி செய்து கொள்ளும் நம்பிக்கையோடு அவன் பிரம்மாவை மறைமுகமாக பல கேள்விகள் கேட்டான். அமரவரம் தர முடியாது என்று பிரம்மா கூறிவிட்டபடியால் ஹிரண்யகசிபு மூடத்தனமான எண்ணினான். ஆனால் இறுதியில் பிரம்மா இந்த உறுதிகளையெல்லாம் வழங்கினாலும் இறைவன் பாதி சிம்மம் பாதி மனிதனான நரசிம்மவுடையும் தாங்கி ஹிரண்யகசிபுவை கொன்றார். அவனை கொல்ல அவர் எந்த ஆயுதத்தையும் உபயோகிக்கவில்லை. பிரபுவின் நகங்களாலேயே அவன் கொல்லப்பட்டான். அவன் நிலத்திலோ நீரிலோ ஆகாயத்திலோ கொல்லப்படமுடா எண்ணி பார்க்க முடியாத விசித்திர உயிரினத்தால் மரணமடைந்தான். இதன் உட்கருத்து, இக உலக வல்லமைகளில் மிக்கவனான ஹிரண்யகசிபால் கூட தன் திட்டங்களின்படி மரணத்தை வெல்ல முடியவில்லை. அப்படி இருக்க இன்றைய சின்னஞ்சிறு ஹிரண்யகசிபுகளின் திட்டங்கள் கணத்துக்கு கணம் தகர்க்கப்படும் போது அவர்கள் என்ன சாதித்து விட முடியும்? வாழ்வு போராட்டத்தில் ஒருதலை முயற்சியால் வெற்றி காண முற்பட வேண்டாம் என ஈஷோபனிஷத் நமக்கு அறிவுரை வழங்குகிறது. உயிர் வாழ்வதற்கான கடினமான போராட்டத்தில் இயற்கை தனது கடுமையான நியதிகளை மீற யாரையும் அனுமதிப்பதில்லை. இதனால் நித்தியமான வாழ்வு பெற விரும்புவர்கள் மீண்டும் இறைவனிடம் சென்றடைய தயாராக இருக்க வேண்டும். இறைவனை மீண்டும் சென்றடைவதற்கான வழிமுறை வேறு வகையான அறிவை சார்ந்ததாகும். அதை உபனிஷத்துக்கள், வேதாந்த சூத்திரம், பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற நூல்களிலிருந்து கற்க வேண்டும். இவ்வாழ்வில் மகிழ்ச்சி மற்றும் பின்னர் பூத உடலை நீத்து நிலையான இன்ப வாழ்வை அடைய விரும்புபவர்கள் இந்த புண்ணியமான இலக்கியங்களை நாடி உன்னதமான ஞானத்தை பெற வேண்டும். கட்டுப்பட்டுள்ள உயிர்வாழி இறைவனுடனான தன் நித்திய உறவை மறந்திருப்பதால் தற்காலிகமான தன் பிறப்பிடத்தையே எல்லாமாக தவறாக ஏற்றுக்கொண்டிருக்கிறான். மறதி குணம் படைத்த மனிதனுக்கு அவனின் சாஸ்வதமான வீடு இந்த பௌதிக உலகில் அல்ல என்பதை நினைவூட்டுவதற்காக இறைவன் கருணை கூர்ந்து இந்தியாவில் மேற்குறிப்பிட்ட வேத இலக்கியங்களையும் பிற நாடுகள் பிற மத நூல்களையும் வழங்கியுள்ளார். மனிதன் ஆன்மீகமானவன் தன் ஆன்மீக வீட்டிற்கு திரும்பி செல்வதிலேயே அவனது மகிழ்ச்சி அடங்கியுள்ளது. புருஷோத்தமனான இறைவன் மக்கள் தம்மிடம் மீண்டும் வந்தடைவதற்கான வழிமுறை பற்றிய செய்தியை பரப்புவதற்கென தனது அதிகாரம் பெற்றுள்ள ஊழியர்களை அனுப்பி வைக்கிறார். சில வேளைகளில் அவரே இப்பணியை செய்வதற்கு என இவ்வுலகில் அவதரிக்கிறார். எல்லா உயிர்களும் அவரது அன்பிற்குரிய மக்களாகியால், இவரின் நினைவிரியா அம்சங்களாகியால் ஜடநிலையில் நாம் தொடர்ந்து அனுபவிக்க நேரிட்டுள்ள துயரங்களுக்காக நம்மை விட அவர் மிகவும் அதிகமாக வருந்துகிறார். உயிரற்ற ஜடநிலை நமது உண்மையான இயல்புக்கு ஒவ்வாதது என்பதை பௌதிக உலகில் நாம் அனுபவிக்கும் துன்பங்கள் நமக்கு நினைவூட்ட உதவுகின்றன. புத்திசாலிகளான உயிர்கள் இதை எப்போதும் நினைவிற்கொண்டு வித்யா எனப்படும் பரமான அறிவை வளர்த்து கொள்வதில் முனைந்திருக்கிறார்கள். மனித பிறவி ஆன்மீக அறிவை வளர்த்து கொள்வதற்கு நமக்கு கிடைத்துள்ள அரியதொரு வாய்ப்பு. இவ்வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள தவறும் மானுடன் நாராமதன் எனப்படுகிறான். மனிதருள் இழிந்தவன் என பொருளாகும். புலனின்பத்திற்கு உதவும் பௌதிக அறிவு அவித்யா எனப்படும். இது மீண்டும் மீண்டும் பிறந்து இறப்பதற்கான வழியாகும். ஆன்மாவாக விளங்கும் பொருளுக்கு பிறப்பு இறப்பு என்பதில்லை. பிறப்பு இறப்பு என்பது ஆன்மாவின் வெளியுறையான உடலை சார்ந்தது. ஒருவர் தான் அணிந்துள்ள ஆடையை களைவது இறப்பிற்கும், ஆடையை அணிவது பிறப்பிற்கும் ஒப்பிடப்படுகிறது. அவித்யா என்னும் அறியாமையில் மூழ்கி இருப்பவர்கள் இக்கொடிய ஏற்பாட்டை பொருட்படுத்துவதில்லை. மாயையின் அழகில் மயங்கி பழைய பாதையிலேயே மீண்டும் மீண்டும் சென்று இயற்கையின் நியதிகளிலிருந்து எவ்வித பாடமும் கற்றுக்கொள்ளாமலேயே இருந்து விடுகிறார்கள். வித்யா என்னும்
ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் படிக்கவா பிரபு? படிங்க. ஹரே கிருஷ்ணா. வித்யா என்னும் பரமமான ஞானத்தை வளர்த்து கொள்வது மாணவர்களுக்கு இன்றியமையாதது. நோயுற்ற ஜட நிலையில் புலனின்பம் காண்பதை இயன்ற அளவு குறைத்து கொள்ள வேண்டும். கட்டுப்பாடற்ற உடலின்பம் அறியாமைக்கும் மரணத்துக்கும் நம்மை இட்டு செல்லும். ஜீவன்களுக்கு ஆன்மீக புலன்கள் இல்லாமல் இல்லை. ஒவ்வொரு ஜீவனும் தன் ஆதியான ஆன்மீக வடிவிற் பெற்றுள்ள புலன்களே இப்போது உடல், மனம் ஆகியவற்றால் மூடப்பட்டுள்ள பௌதிக புலன்களாக தோன்றுகின்றன. பௌதிக புலன்களின் செயற்பாடுகள் எல்லாம் ஆன்மீக லீலைகளின் திரிபடைந்த பிம்பங்கள். மனித நிலையான ஆத்மா தான் பெற்றுள்ள பௌதிக பூச்சின் காரணமாக ஜட உலக நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. ஜட நிலை எனும் நோய் தெளிய பெற்றால் தான் உண்மையான புலனின்பம் பெறுவது சாத்தியம். பௌதிக மாசுகள் ஏதுமற்ற உண்மையான ஆன்மீக வடிவில் மட்டுமே உண்மையான புலனின்பம் கிட்டும். மனித வாழ்வின் இலட்சியம் தெரிந்த புலனின்பமாக இருத்தல் கூடாது. ஜட வாழ்வினும் நோயிலிருந்து குணம் பெற நாம் ஆவல் கொண்டிருக்க வேண்டும். இக உலக பற்றெல்லாம் நோய் அதிகரிப்பது அறிவின் அறிகுறியாகாது. அவித்யா என்னும் அறியாமையின் அடையாளம் ஆகும். 105 டிகிரி 107 டிகிரி என்று உடல் வெப்பம் அதிகரிப்பது ஆரோக்கியத்திற்கு உகந்ததல்ல. அது 98.6 சமநிலைக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அதுவே மனித வாழ்வின் நோக்கமாக விற்க வேண்டும். இன்றைய நவ நாகரிகத்தில் ஏற்கனவே ஜுரம் கண்டிருக்கும் ஜட வாழ்வு அணுசக்தியின் உதவியால் 108 டிகிரிக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அறிவற்ற அரசியல்வாதிகள் இவ்வுலகம் எந்நேரமும் நரகமாகலாம் என கூக்குரலிடுகிறார்கள். இது மிக முக்கியமான ஆன்மீக வாழ்வின் நெறியை புறக்கணித்து ஜட அறிவியல் முனைவதின் விளைவாகும். மரணத்திற்கு நம்மை இட்டு செல்லும் இந்த அபாயகரமான பாதையில் நாம் செல்லக்கூடாதென ஈசோபனிஷத் நம்மை எச்சரிக்கிறது. மாறாக மரணத்தின் கொடிய கைகளிலிருந்து முற்றிலுமாக விடுபட ஆன்மீக அறிவனும் பண்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. கொஞ்ச நேரம் இது விளக்கம் பார்த்துடலாம். இப்ப இந்த இதுல பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நம்ம போன அத்தியாயத்திலையும் நம்ம போன மந்திரத்திலையும் நம்ம படிச்சோம்னா வித்யா அவித்யா பத்தி நம்ம படிச்சுக்கிட்டோம். ஞானம் அற்றவை செயல்பாடு இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப விளக்கமா கொடுத்தது இரண்யகசிபை பத்தி ரொம்ப அழகாம விளக்கம் கொடுத்தாங்க. இரண்யகசிபு எப்படி பிரம்மா கிட்ட வரம் கேட்டாரு, அவரு வரம் கொடுக்கல. கடைசியில ஒரு வரம் அதாவது அவனுக்கு தெரியாமவே அவனுக்கு கொல்லக்கூடிய சக்தி பகவானுக்கிட்ட கொடுத்துருக்கான்றது நம்ம இது மூலியமா நம்ம இந்த உபநேஷம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்முடைய அதாவது இந்த உடல் இருக்கு. இந்த உடல் சொல்லும் போது இதுவும் பகவானுடைய உடல் தான். நம்ம எல்லாமே பகவானோட அம்சம் தான், எல்லா ஜீவராசிகளுமே. ஆனா இந்த உடல் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்மளோட உடல் நினைச்சுக்கலாம், நம்ம சரீரம். இந்த சரீரம் பாத்தீங்கன்னா பௌதிகமானது. இதெல்லாம் உண்மை. இது பகரங்க சக்தி, பகவானுடைய வெளிப்புற சக்தி. அது பகரங்க சக்தின்னு சொல்லுவோம். இந்த பகரங்க சக்திக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கிறது தான் ஆத்மா. அது ஜீவாத்மா. அது பகவானுடைய யோகமாயா சக்தி. அந்த யோகமாயா சக்தியை நாம உணரணும்னா இது உடல் அல்ல, இந்த உடல் நம்மளோட அல்ல அப்படின்னு நினைச்சாதான் யோகமாயா சக்தியை நாம உணர முடியும். யோகமாயா சக்தின்றது பகவானுடைய சக்தி. அது உட்புற சக்தின்னு சொல்லப்படுது இல்லைங்க. அந்த சக்தியை நம்ம அந்தரங்க சக்தி. அந்த அந்தரங்க சக்தியை உணரணும்னா இந்த பகரங்க சக்தியை நாம மறைக்கணும். அதை நம்மளது இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா இது பகவானுடைய சக்தி தான். இது மாய சக்தி. ஆனா நாம என்ன பண்றோம்னு வச்சிருக்கோம்னா இந்த பகரங்க சக்தியை தான் நமக்கு உண்மையான சக்தின்னு நினைக்கிறோம். உள்ள இருக்கிற பரமாத்மா சக்தி, அதாவது அந்தரங்க சக்தியை நம்ம நினைக்க மாட்டோம். அந்தரங்க சக்தின்றது இந்த ஜீவாத்மா, அந்த உயிரை நம்ம மதிக்கிறது கிடையாது. உடல் தான் நம்ம மதிக்கிறோம். இப்ப நம்ம கையில ஒரு சின்ன அடிபட்டதுன்னா அச்சுச்சோ சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஹாஸ்பிட்டல் ஓடுறோம், கட்டு போடுறோம். இது இயற்கை. அது கட்டு போடுறோம், நம்ம இது பண்றோம். அதே ஒரு ஞானியா இருக்கிறவன் என்ன பண்ணா, கீழே இருக்கிற மண்ணை எடுத்து கையில வச்சுப்பான். சரி, அந்த உடல்ல அடிபட்டுடுச்சு அப்படின்னு நினைப்பான். ஏன்னா அவனுக்கு இறப்பை பத்தி கவலைப்பட மாட்டான். இந்த உடலை பத்தி அவன் கவலைப்பட்டாவே அவன் ஆன்மீகத்தை மறந்துடுவான், அவன் அவித்யாவாயிடுவான் இல்லைங்களா. அப்போ ஞானிக்கு
கர்மயோகி அதான் நினைப்பான். ஆனா கர்மிகள் வந்து பாத்தீங்கன்னா உடல் சார்ந்த செயல்பாடா இருக்கும். ஏன்னா உள்ள இருக்கிற ஜீவாத்மா உணர மாட்டாங்க, உடல் தான் உணருவாங்க. அப்ப உடல் சார்ந்த செயல் தான் அவங்க பக்குவம் அடைவாங்க. உடல் சார்ந்த அந்த பௌதிகமான செயல்பாடு தான் அந்த ஞானம் பெறுறது, டாக்டர் படிக்குது, இன்ஜினியர் படிக்குது, எல்லா விதமான ஞானத்தையும் பெறுவாங்க. அந்த பௌதிக ஞானம் பிறகுதான் அவரோட இருப்பாங்க. சரிங்களா? அதே வித்யா அறிவு சார்ந்த செயல்பாடு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க மேன்மை அடைவாங்க. இதுதான் ரொம்ப அழகா இந்த இந்த ஈசோபநிஷத்துல ரொம்ப நம்ம தெளிவா கொடுத்துட்டு வராங்க. ஒரு ஒரு இடத்துலயும் பாத்தீங்கன்னா கொடுத்துறாங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் படிக்கிறேன் மாதாஜி, பிரபுஜி, அதுக்கப்புறம் நீங்க படிக்கலாம். ஆனா இதனால் உடலை சரிவர வைத்துக் கொள்வதற்காக நடவடிக்கைகளை கைவிட வேண்டும் என்றால் வியாதியிலிருந்து விடுபட நாம் உடலில் வெப்பம் அனைத்தையும் நீக்கிவிட வேண்டும் என்பதில்லை. அதுபோல் நாம் நடவடிக்கைகளை முற்றிலுமாக நிறுத்த வேண்டியதும் இல்லை. இக்கட்டிலும் இயன்றவரை ஆதாயம் பெறுவது என்று இந்த நிலையில் விவாதிப்பது பொருத்தம். ஆன்மீக அறிவு எனும் பண்பை வளர்ப்பதற்கு உடல், மனம் இவற்றை நல்வுதவி தேவை. எனவே நமது இலக்கை அடைய உடலையும் மனதையும் பேணுதல் அவசியம். உடல் வெப்பத்தை சமநிலையில் 98.64 டிகிரி நிலைத்திருக்க செய்ய வேண்டும். இதற்கான நமது மகான்களையோ ஞானிகளையோ ஆன்மீக ஞானம் மற்றும் பௌதிக அறிவு இரண்டையும் சமவாய்ப்படுத்தும் திட்டத்தை வகுத்துள்ளனர். மனிதன் தன் அறிவை கீழான புலனியாசைகளை திருப்தி செய்வதில் விரயம் செய்வதை அவர்கள் ஒருபோதும் அனுபவிப்பதில்லை. பாத்தீங்களா? அதாவது பௌதிக ஞானம் நல்லதுதான் சொல்றாரு, அதுவும் ஞானம் தான். அந்த ஞானத்தையே நாம முழுக்க எடுத்து செயல்பாட பண்ணும்போது பாத்தீங்கன்னா நமக்கு செயல்பாடு. இப்ப ஆன்மீகவாதியா இருந்ததுன்னா இப்ப ஒரு ஜுரம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? ஒரு ஆன்மீகவாதி, ஒரு பகவானுடைய பக்தர் ஜுரம் வராது. அப்படியே வந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க? அதுக்கு போய் மெடிசன் போய் எடுத்துக்க மாட்டாங்க. சித்தர்ல அது என்ன மெடிசன்னா சித்த மெடிசன் எடுப்பாங்க. இயற்கை சார்ந்த மெடிசன் எடுத்துப்பாங்க. உணவு சார்ந்த மெடிசன் எடுத்துப்பாங்க. உணவு சார்ந்த செயல்பாடு. நாம இன்னைக்கு என்ன சாப்பிட்டோம், இதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டோம், 2 நாளைக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டோம், ஏதோ டிஃப்ரெண்டா சாப்பிட்டு இருக்கோம். அதனாலதான் உடல் உபாதைக்கு நமக்கு இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. சரி, அதுக்குள்ள உடல் சார்ந்த உணவு சார்ந்த செயலை நம்ம என்ன மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாத்திக்கிட்டு அதை மாதிரி சாப்பிடுவாங்க. ஆனா பௌதிகவாதிகள் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, அவங்க கொடுக்குற மெடிசன் எழுதுவாங்க, அந்த மெடிசன் தகுந்த மாதிரி அவங்க கொடுப்பாங்க. ஏன்னா டாக்டர்கள் வந்து ஒரு மகான்கள் கிடையாதுன்னா, அதாவது பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, இப்ப உடல்ல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். டாக்டருக்கு நம்ம சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும். சில டாக்டர்களுக்கு நல்ல உணர்ந்து செயல்படுவாங்க. பாடியை தொட்டு பார்ப்பாங்க, கண்கள் என்ன ப்ராப்ளம், காலில் என்ன ப்ராப்ளம், காதுல என்ன ப்ராப்ளம், அதை வந்து உண்மையா அறிஞ்சு செயல்படுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்ச நாள் காலம் ஆகும். அதுக்குள்ள உடல் மாற்றம் ஏற்படும். இல்லைங்களா? அதே நாம வந்து நம்ம உடலை நாம பேணி காத்தா நமக்கு நல்லது. இப்ப நமக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு, இதுக்கு சொல்யூஷன் என்ன பண்ணலாம்? அப்போ உணவு சார்ந்த செயல்பாடுல ஏதாவது தவறு இருக்கா, நம்மளுடைய செயல்ல ஏதாவது தவறு இருக்கா? அப்ப அந்த செயல்ல என்னது, நம்ம தேவையில்லாத செயல் பண்ணிருப்போம், அதனால நமக்கு பிரச்சனை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு சிம்லாக்கு போறோம். இப்போ ஊட்டி, நம்ம சென்னையில இருந்தோம், சென்னையில பயங்கர ஹாட், இது ரொம்ப சூடு. இப்போ இது நம்ம என்ன பண்ணோம், நேரா ஊட்டிக்கு போன்னு வச்சுக்கலாம். கிளைமேட் மாறும் போது அப்போ உடல் சார்ந்த செயல்பாடு மாற்றம் ஏற்படும். இல்லைங்களா? அதே மாதிரி உணவு அப்படிதான். உணவு சார்ந்த செயல்பாடு பண்ண மாற்றம் ஏற்படும், இந்த ஜுரம் வரும். இல்லைங்களா? ஆனா இது பௌதீகம், இது ஆன்மீகம், இரண்டுமே வேணும். அதுதான் இங்க சொல்ல வர்றாரு. அப்ப என்ன சொல்றாரு பாருங்க, 98.64 டிகிரிக்கு நிலைத்திருக்க செய்ய வேண்டும். இதற்கான நமது மகான்களுக்கான ஞானிகள் ஆன்மீக ஞானம் மற்றும் பௌதீக அறிவு இரண்டையும் சமப்படுத்தும் திட்டத்தை வகுத்துள்ளனர் அப்படின்றாங்க. இல்லைங்களா? ஒரு டாக்டர் வேணும், ஒரு மருத்துவர் வேணும், ஒரு இன்ஜினியர் வேணும், ஒரு பொறியாளர் வேணும், ஒரு விஞ்ஞானி வேணும், எல்லாமே வேணும். ஆனா அது ஆன்மீக சார்ந்து இருக்கணும். 2 ஞானமும் இருந்தாதான் அறிவு உத்தமம் சொல்றேன். ஒண்ணு மாத்திரம் இருந்தோம்னா அது நிலையானது கிடையாது, அது அவித்தியால தான் போய் முடியும். 2மே இருக்கும்போது தான் அது வித்தியா நிலையில வரும். இல்லைங்களா? ரொம்ப அற்புதமா இந்த உபநேசம் கொடுக்குறாங்க. ஒரு இன்பத்தை தேடி அழைத்திருக்கும் மனித வாழ்வின் செயல்பாடுகள் ஒழுங்குபடுத்தி விடுதலை பெறுவதற்கான விதிமுறைகளை வேதங்களை காண கிடைக்கின்றன. இம்முறையில் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய 4 அடிப்படையில் அமைந்துள்ளனர். ஆனால் தற்பொழுது பெரும்பாலானவர்கள் தர்மத்திலேயோ முக்தியிலேயோ அக்கறை இல்லை. வாழ்வில் அவர்களுக்குண்டான ஒரே நோக்கம் புலனின்பம். அதை அடைவதற்கான அவர்கள் பொருளாதார முன்னேற்றத்திற்காக திட்டங்களை தீட்டுகிறார்கள். மதம் பொருளாதார முன்னேற்றத்துக்கு உதவுவதால்
மதத்தை ஆதரிக்க வேண்டும் என்று நல்வழி என்று தவறிய சில மக்கள் கருதுகிறார்கள். மரணத்திற்கு பின்பும் சொர்க்கத்திலேயும் புலன்பத்தை தொடர்ந்து அனுபவிக்கும் வாய்ப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக இவர்கள் தர்ம நிஷ்டங்களை அனுஷ்டிக்கிறார்கள். ஆனால் முக்தியின் நோக்கம் இதுவல்ல. மதம் ஆத்ம ஞானம் பெறுவதற்காக ஏற்பட்டது. பொருளாதார முன்னேற்றம் உடலை ஆரோக்கியமான நிலையில் வைத்திருப்பதற்கு தேவை. மனித வாழ்வில் லட்சியம் வித்யா எனும் உண்மை அறிவை பெறுவது. இதற்கு உடலை ஆரோக்கியமாகவும் மனதை செம்மையாக்கவும் வைத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். மனித வாழ்வு கழுதை போல உழைக்கவோ புலன் திருப்திக்காக அவித்யா பெறுவதற்காக ஏற்பாடுபட்ட அல்ல. வித்யா எனும் அறிவை பாதையை பற்றி ஸ்ரீமத் பாகவத்தில் மிக பக்குவமாக கூறப்பட்டுள்ள விளக்கங்கள் மனிதன் தன் வாழ்வை பூரண சக்தியாக சத்தியத்தை அறிவையும் பணிக்கு அர்ப்பணித்துக் கொள்வதற்கும் வழிகாட்டுகின்றன. பூர்ண சத்தியம் படிப்படியாக பிரம்மன் பரமாத்மா முடிவில், அதாவது பரமாத்மான்றது முடிவில் முழு கடவுளான பகவான் என்று அறியப்படுவதாகும். பகவத்கீதையில 18 நியமங்கள் 10வது மந்திரத்தில் பொருளறிவில் விளக்கப்பட்டுள்ளன. இவற்றை கடைபிடித்து அறிவு நிலை நிற்கும் பரந்த மனப்பான்மை உள்ள மனிதன் பூர்ண சத்தியத்தை கண்டறிகிறான். புருஷோத்தரமான முழு கடவுளுக்கு பரமான தொண்டு செய்யும் நிலையை அடைவதே இந்த 18 நியமங்களை மைய கருத்து. எனவே எல்லா வகையான மனிதர்களும் பிரபுவுக்கு தொண்டு செய்யும் கலவை கற்கும்படி ஊக்குவிக்கப்படுகிறார்கள். வித்யா என்னும் அறிவு பாதையில் குறிக்கோளை அடைவதற்கான உறுதிமிக்க வழியே ஸ்ரீல ரூபகோசாமி தனது பக்தி ரசாமர சிந்து என்னும் நூலில் விளக்குகிறார். இந்த நூல் நம்ம ஆங்கிலத்தில் தி அதர் நெட்ராப்டேஷன் சொல்லப்படுது என்ற பெயரில் தந்திருக்கிறோம். வித்யா என்னும் பண்பை ஸ்ரீமத் பாகவதம் பின்வருமாறு சொற்களில் அதாவது சுருக்கமாக கூறுவது. எனவே பக்தர்கள் புருஷோத்தரமான முழுமுற் கடவுளான பகவானை பற்றி செய்திகளை கேட்பதிலும் அவர் புகழ் பாடுவதிலும் அவரை நினைத்து வழிபடுவதிலும் இடைவிடாது ஈடுபட்டுதல் வேண்டும். தர்மம், அதர்மம், காமம், அறம்பொருள், இன்பம் ஆகியவை பிரபுவான இறைவனுக்கு பக்தி தொண்டு செய்வதற்கு பயன்படுத்தப்படாத வரை அவை எல்லாமே அறியாமையின் அவித்யாவின் பல்வேறு விஷயங்களில் ஆகும் என்பது பின்வரும் மந்திரங்களை விளக்கப்பட்டிருக்கிறது. இந்த யுகத்தின் வித்யா என்னும் அறிவை வளர்ப்பதற்கு ஒருவர் எந்த நேரமும் தரணம், கீர்த்தனம் ஆகியவற்றை ஈடுபட பரம ஞானிகளான பிரபுவான புருஷோத்தரமான சிரத்தையோடு வழிபட வேண்டும். ரொம்ப அற்புதமா இதுல முடிக்கிறார். என்னன்னா அதாவது நவவித பக்தியில முதல் நிலை பக்தி என்ன சொல்லணும்? முதல்ல ஸ்வரணம், அதாவது கீதையை படிக்கிறது, கீதையை கேட்கறது, இப்ப ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது, இந்த உபநேசங்களை கேட்கறது, அதுவும் ஒரு பக்தி. இரண்டாவது பக்தி கீர்த்தனம், பகவானை பத்தி புகழ் பாடுறது இல்லைங்களா, கீர்த்தனம். இது நவவித பக்தியில ரெண்டு விதமான பக்தியை சொல்லி ரொம்ப அழகா இந்த மந்திரத்தை 11வது மந்திரத்தை முடிக்கிறாங்க. 12வது மந்திரம் இன்னும் அற்புதமா. இனி வர மந்திரங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த அடுத்த மந்திரம் நாளைக்கு படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயங்களோட முடிச்சுக்கலாம். வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவச பத்மநாப பாவனி வைஷ்ணவி நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரே ராம ராம ராம் ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா படிச்சோம்.